வணக்கம் நண்பர்களே, இணையதே சமைக்கலாம் ருசிக்கலாம் சேனலுக்கு வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னாக்கா, சோளாப்பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற சைட் டிஷ்ஷான சன்னா மசாலா எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சன்னா மசாலாவை நம்ம ஈவினிங் டிஃபனாக கூட நம்ம சாப்பிடலாம். அந்த வகையில் இந்த சன்னா மசாலா டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி சமைக்கிறது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சமைக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரெகுலராக வரும். வாங்க இப்போ சன்னா மசாலா சமைக்க போகலாம். சன்னா மசாலாவுக்கு தேவையாக நான் நேற்றுக்கு 2 கப்பு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து நம்ம குக்கரில் வேக வைக்கலாம். இப்போ குக்கரில் அந்த கழுவி எடுத்து வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இது 2 கப்பு கொண்டக்கடலை ஊறி இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த கொண்டக்கடலையோடு சேர்ந்து அது டேஸ்ட்டு வரும், உப்பு டேஸ்ட்டு சேரும். இது நெல்லிக்காய்ங்க. இது கருப்பு நெல்லிக்காய் தான் நம்ம போடணும், காஞ்ச கருப்பு நெல்லிக்காய் தான். அது போட்டோம்னா இது கலரிங்காக வரும் நம்மளுக்கு சன்னா மசாலா செய்யும் போது. இப்போ என்கிட்ட தேனில் ஊறின நெல்லிக்காய் துண்டு 4 துண்டு போடுறேனாங்க. அது என்கிட்ட இருக்குது, அதனாலக்கு நான் போடுறேன். இது நெல்லிக்காய் இல்லைன்னாக்கா நம்ம என்ன செய்யலாம், நெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு புளி, நம்ம வீட்டில் இருக்கிற புளி எடுத்து நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஏன்னா சன்னா மசாலா கலரும் போய் கருப்பு கலராகவும் டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் லைட் புளிப்பாகவும் வரணும். அதுக்காக தான் நம்ம இதை சேர்க்குறோம். இப்போ குக்கரை மூடிட்டு இந்த குக்கர் வெயிட் போட்டுக்கலாங்க. இது ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ கொண்டக்கடலை குக்கரில் வேகிறதுக்குள்ளார நம்ம கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. அதுக்கடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி போட்டு அந்த காஞ்ச மிளகாயோட நம்ம அரைக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைங்க. தண்ணி விடக்கூடாது. அதில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், சமையல் எண்ணெய். இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதில் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ துண்டு, 2 கிராம்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிடலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்குங்க. இதை ஸ்டவ் மீடியமில் வச்சுக்கலாம். நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கிக்குங்க பச்சை வாசனை போகிற போல். இப்போ இது வதங்கணுன்னா அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்குங்க. இது சன்னா மசாலா கூட மார்க்கெட்டில் கிடைக்குது, அது கிடைச்சா போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். 2 தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் நான் மிக்சியில், அதை நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற போல் நல்லா வதக்கி விடலாம். அந்த மசாலா இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஸ்டவ் மீடியம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அதாவது ரெட் சில்லி, காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னாக்கா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த மிளகாய் தூளும் அந்த மசாலாவில் போட்டு நல்லா வாசனை, பச்சை வாசனை போகிற போல் நல்லா கலக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே சன்னா மசாலா உப்பு போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அந்த கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு இல்லைங்களா, பாருங்கள் அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக, கருப்பு கலராக வந்திருக்கு பாருங்கள் அந்த தண்ணி. இந்த மாதிரி இந்த பருப்பு வெந்திருக்கணும் நல்லா சாஃப்டாக. இப்போ பாருங்கள் கொண்டக்கடலை நான் நெல்லிக்காய் சேர்த்ததுனால இந்த மாதிரி கொஞ்சம் கலர் ப்ரௌனாக இருக்குது. இதே காஞ்ச நெல்லிக்காய் போட்டிருந்தா இன்னும் டார்க் கலராக இருந்திருக்கும். புளி சேர்த்ததுனால இன்னும் டார்க்காக இருந்திருக்கும். இப்போ நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்காக நிறைய தண்ணி விட்டுருந்தோம். தண்ணி கொஞ்சம் எடுத்து சைடில் வச்சுட்டு கூட கொண்டக்கடலை தேவையான தண்ணியும் அந்த மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக விடலாங்க மூடி போட்டு.
இப்போ பாருங்கள் 10 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள் மசாலா நல்லா சுண்டி நல்லா கிரேவி நல்லா திக்காக வந்துடுச்சு. எண்ணெய் மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது மேலே வந்துட்டு நம்ம கொஞ்சம் இஞ்சி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி நீட்டு வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கலாங்க. கழுவிட்டு தோல் சீவிட்டு அப்புறம் இந்த மாதிரி மெல்லசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு 2 பச்சை மிளகாய் வந்துட்டு நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் சின்ன மசாலா மேலே தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்துட்டு பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்துட்டு நெல்லிக்காய் போட்டிருக்கிறதுனால லெமன் ஜூஸ் வந்துட்டு என்கிட்ட இல்லை ஆக்சுவலாக, அதனாலேக்கு நான் விடலை. உங்கள்கிட்ட வந்துட்டு நீங்கள் புளி போட்டிருந்தால் விட வேண்டாம். நெல்லிக்காய் போட்டால் ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு லெமன் ஜூஸ் விட்டுக்குங்க, இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா கிரேவி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா வாசமாக டேஸ்டியானது சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளுங்க, நீங்களே வீட்டில் செய்யலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நெக்ஸ்ட் நான் என்ன செய்யணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வணக்கம், நன்றி.